மகனதிகாரம். இதோ இனிதே பெயரிட்டாகிவிட்டது இலக்கியன் என்று. ஈ எறும்பு அண்டாமல் ஈன்றவள் உனக்கு கண்ணும் கருத்துமாய் காவலிருக்கிறேன் கண்ணுறக்கம் மறந்து. நாட்களோ மாதங்களாக கை கால் உதறி புன்சிரிப்பொன்றில் புல்லரிக்க வைக்கிறாய். அதிர்ச்சியில் அதிரும் சப்தமதில் மென்னுடல் மெல்ல விருக்கென்று திடுக்கிட்டு சிலிர்க்கிறாய். என் விரல்தனை இறுக பற்றி விளையாடுகிறாய். சற்றே உடல்தனை புரட்டி குப்புற விழ எத்தனித்தே முட்டி மோதி முயற்சித்து வெற்றிகரமாய் வென்றுவிட்டாய். குப்புற கவிழ்ந்து கழுக்கென்று நீ புன்னகைக்கையில் வெற்றியின் வேரது சற்றே துளிர்விட துவங்குகிறது. அம்மா என்றழைக்காமல் அழுகையால் அழைத்து சாதித்து கொள்கிறாய் நின் காரியங்களை. நின் திருவாய் மலர்ந்து என்னை அம்மாவென்று எப்போது அழைப்பாய் என்று ஏங்கி தவிக்குதடா மனம். அடடே, சற்றே முன்னேறி தவழ பழகுகிறாய். கையில் அகப்பட்டதையெல்லாம் வெகு விரைவாய் வாய்க்குள் வந்திறங்குகிறது. வெகு ஜாக்கிரதையாய் கையாளுகிறேன் உன்னை. இருப்பினும் என் கண்களில் மண் தூவியே விஷமங்கள் பலவற்றை அரங்கேற்றுகிறாய். நாட்களோ உன்னோடு நடைபயில நன்றாய் தலை நிமிர்ந்தமர்ந்து கைகள் நீட்டி தூக்கிடச் சொல்லி அடம் பிடிக்கிறாய். பால் பற்கள் முளைவிடவே பசியாறுகையில் பதம் பார்க்கிறாய் என்னை. இன்னும் என்னென்ன குறும்புகள்தான் செய்வாயோ நீ? காத்திருக்கிறேனடா நான். தட்டு தடுமாறி எழுந்து நிற்கையில் தடுக்கி விழுந்து தவழ்கிறாய். ஆயினும் முயற்சிதனை மட்டும் முழு மூச்சாய் கைவிடாமல் முயன்று வென்றுவிட்டாய். என் விரல் பிடித்தே தத்தி தத்தி நடைபயில்கிறாய். எண்ணிலடங்கா குறும்புத்தனங்களை அசட்டையாய் செய்து ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறாய். என் விரல்தனை இறுக பற்றுகையில் என் வாழ்வின் வரமொன்று என்னோடு துணைக்கு வருவதாய் எண்ணி மனம் நெகிழ்கின்றேன். இதோ உனக்கு உணவூட்டுகையில் என் விரல் நுனி கடித்து பொன்னகை போக்கிறாய். நின்னை கடிந்து கொள்ள மனமின்றியே வலிகளெல்லாம் நின் புன்னகையில் புதைத்தொழிக்கிறேன் நான். இத்தனை சேட்டைகளையும் செய்து என்னை வியப்பினில் ஆழ்த்தி மூச்சு திணறச் செய்யவே என்னவனின் உயிர் நீரில் உயிர்த்தாயோடா என் செல்வமே.